மாதிரி புளியோதரை பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டக்குன்னு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லைன்னா புளி சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கிறப்போ கடகடன்னு ரெடி பண்ணிடலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் குருமிளகு, ஜீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதையையும் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா படப்படன் வெடிக்கிற அளவுக்கு வறுத்து தனியா எடுத்து வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து தனியா வச்சுட்டு 5-6 வரமிளகா, 5-6 காஷ்மீரி மிளகாவையும் சேர்த்து நல்லா வறுத்து அதையும் வெளியே எடுத்துட்டு ஒரு கையளவுக்கு புளியை சேர்த்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 செகண்ட் வறுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார்ல நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து ஃபர்ஸ்ட் நைஸா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகாயையும் புளியையும் சேர்த்து நல்லா நைஸ் அரைச்சி எடுத்துட்டு சின்னதா ஒரு துண்டு வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. புளியோதரை பவுடர் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு தட்டுல கொட்டி வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை கையிலேயே நல்லா கிரஷ் பண்ணி பொடியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப சாப்பாடு எப்படி தாளிக்கிறதுன்னு காமிக்கிறேன். கடாயில 3-4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1/2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் கடுகுளுந்து, பச்சை மிளகா, வரமிளகா, 5-6 முந்திரி பருப்பையும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் நம்ம அரைச்ச பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1/2 கப் அளவுக்கு தண்ணி, 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி எடுத்தீங்கன்னா சூப்பரான புளி சாதம் ரெடி. இந்த பொடியை 1 மாசம் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.